ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நான் புது இந்த புல்லட் ஜார் வாங்கியிருக்கேன். 5 ஜாரு. இது 600 வாட்ஸ். இது 12 மந்த் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. 5 ஜார்ஸில் 3 ஜார்ஸ் ½ லிட்டர்ஸ், 2 250 ml அந்த மாதிரி ஜார்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது நமக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு ஜூஸ் நம்ம கொடுத்து விடுறோம் இல்லைங்களா, அந்த சிப்பர் மாடலில் அந்த மூடியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் சௌரியமாக இருந்துச்சு. மோஸ்ட்டாக தம்பிக்கு ஜூஸ்க்காக வேண்டி தான் இதை நான் வாங்கியிருந்தேன். மார்னிங் அண்ட் ஈவினிங் ஜூஸ் கொடுத்து விடணும் பையனுக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க, இந்த ஜார்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த குட்டி ஜார் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்னிக்கு, இந்த ஸ்பைசஸ் அரைக்க, விப்பிங் க்ரீம் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இது ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். 2011 இது ஒன்று வாங்கியிருந்தேன். இவ்வளோ நாள் அது வந்துச்சு. சரி, இவ்வளோ லைஃப் வருதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒன்று அமேசானில் தான் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது ப்ரொமோஷன்லாம் எதுவும் இல்லை, சும்மா சரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும், நம்ம யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறதால நம்பி வாங்கலாம். நல்லாயிருக்கு. இதில் எப்படி நம்ம ஜூஸ் அடிச்சுட்டு நம்ம அந்த ஜிப்பரோடு அப்படியே கொடுத்து விடலாம் பிள்ளைங்களுக்கு. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மூடியை எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒரு டக்கன் இருக்குது பார்த்திங்களா, அந்த மூடியை வச்சு நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு அதை அப்படியே எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப சௌகரியமாக இருக்கும். 2 மூடி இருக்குது பாருங்கள். அதிலே இதுக்கு மார்னிங் ஒன்று கொடுக்கலாம், ஈவினிங் ஒன்று கொடுத்து விடலாம். எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. பையனுக்கு காலையில் ஸ்மூத்தி கொடுக்கணும், ஈவினிங் ஜூஸ் கொடுக்கணும். நம்ம இன்னொரு அதை வாஷ் பண்ணிக்கிட்டு அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். டக்குன்னு இது 2 கொடுத்து விட்டோமா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நான் வாங்கிறதுல இந்த பட்டன் கிடையாது. கீழே அந்த சுவிட்ச் ஆன் ஆஃப் இருக்குது பார்த்திங்களா, அது இல்லை. எப்படி இருந்துச்சுன்னா மேலே புஷ் பண்ணி டேர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃபு. அதான் டிஃப்ரென்ஸ் இதில் இப்போ உள்ளதில். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதனோட ரேட் 2700. இதில் ஜார்ஸ் கம்மியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் இருக்குது, வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.